ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏலகிரியில் ஃபண்டேரா பார்க் அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்குதுங்க. அந்த இடத்துக்குலாம் வந்திருக்கோம். நம்ம உள்ளே என்னெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இங்கே வந்து சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா என்ஜாய் பண்ணலாங்க. ரொம்ப ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவீங்க. கண்டிப்பாக சான்ஸ் கிடச்சிச்சின்னா நீங்கள் ஒரு தடவையாவது இங்கே விசிட் பண்ணி பாருங்கள். பசங்க பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்கங்க. ஏலகிரியில் நான் வந்து தங்கியிருந்த ரூம் டூரு, அப்புறம் நாங்கள் இருந்த ரிசார்ட் பற்றின ரிவ்யூஸ் எல்லாம் நான் சேனலில் போட்டிருக்கேன் வீடியோவாக. அதோட லிங்க்கையும் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ வாங்க நாங்கள் போய் என்னெல்லாம் நாங்கள் வந்து பேர்ட்ஸை பார்த்தோம், என்னென்ன அனிமல்ஸ் இருந்துச்சுன்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து ஃபண்டேரா பார்க்குக்கு வந்திருக்கோம். எங்கே வந்திருக்கோம், என்ன பார்க்க போகிறோம் மித்ரன்? நம்ம எல்லா பேர்ட்ஸும் பார்க்கணும். என்ன பேர்ட்ஸ் எல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன்? தெரியலையே. ஃபிட்ஜஸ் இருக்கிற மாதிரி இருக்குது, macaw இருக்குது, அப்புறமா அந்த ஸ்ட்ரீட்டில் ஆஸ்ட்ரிச்லாம் பேர்ட்ஸ்லாம் பார்த்து நீ என்ன செய்ய போகிற? அதை கூட விக்கெட்டில் வச்சு ஃபோட்டோ எடுப்போம். பயப்பட மாட்டியா? பேர்டு என்ன சாப்பிட போன அப்படியா? ஸோ இங்கே வந்து என் ஹஸ்பண்ட், என் சிஸ்டர் எல்லோரும் இங்கே வந்து டிக்கெட் வாங்கிட்டு இருக்காங்க, டிக்கெட் கவுண்டரில். என்ன வேலை, என்ன வேலை? அவங்களுக்கு ஒரு ஆக்டிவிட்டி, ஆர்ச்சரி ஆக்டிவிட்டி சேர்த்து 300 இல்லை, பெரியவங்களுக்கு எவ்வளவு, சின்னவங்களுக்கு எவ்வளவு? டிக்கெட் கொடுங்க சார். பெரியவங்களுக்கு 250, சின்னவங்களுக்கு 300. சின்னவங்களுக்கு 300. இது ஏதோ சூப்பர் காம்பவுண்ட் போட்டுருக்காங்க. அப்படியா? ஆர்ச்சரி ஓ, இங்கே வந்து ஃபோட்டோ செஷன் நடக்குது. ஃபோட்டோ செஷன் கையெல்லாமா வைப்பாங்க. என்ன போச்சு? ஆகுன்னு பாபா மாதிரி நின்றுக்கிறேன். என்ன மாயுதா? ஏதாவது ஒரு காமெடி பண்ணிக்கிட்டே இருக்கு. கொஞ்சம் பார்த்தா அப்படிதான் இருக்காரு. என்ன முருகர் மாதிரி சிட்டிங் பொசிஷன் அப்படி இருக்கு. சிட்டிங் பொசிஷன் சரியில்லையே. இங்க என்ன இருக்கு? என்ன பண்றது? உட்கார சப்பன மூடு. இது என்ன கோழியா? இது என்ன சிக்கன் மேல கை வைக்காத மித்ரா. கை வைக்காத எதுலயுமே. சைனா சிக்கனாடா. இவனேங்க ரெஸ்டாரண்ட் நான் போய்ட்டேன். இங்க அடுத்து போலீஸ் கேப் சிக்கன் அங்க இருக்கு. அதுக்கு ஏதோ கொஞ்சம் உடம்பு சரியில்லை போல, ஃபெதர்லாம் போயிருக்கு. ஃப்ரிஸி சிக்கன் இங்கே ஃபுல்லாக சிக்கன் தான் இருக்குது போல். இதுதானே நம்ம ஊர் சிக்கன். இதுதான் நம்ம ஊர் சிக்கன். இது என்ட்ரன்ஸில் ஃபுல்லாக கோழி தான் வச்சுருக்குறாங்க. ஏய், என்ன பண்ணுற நீ? அச்சு குத்த போகுது. அடுத்து இங்கே என்ன இருக்கு? இங்கிலீஷ் கேம் பேண்டனா. டேய், இந்த கோழி எல்லாம் ஊர்லயே பார்த்தா. நீ நிறைய கோழி இருக்காமா, அங்க பாரு ஓப்பன்ல விட்டுருக்காங்க. ஏய், அது பெருசா இருக்கு என்னமோ. இது வான்கோழி. எப்படி போணும்? எங்க அவன காண ஊத்துறாங்க. மித்ரன், வெயிட் பண்ண, எல்லாரும் வரட்டும். இங்க இருக்கு பாரு கோழி, நல்லா பெருசா போண்டா கோழி மாதிரி. அந்த பக்கம் போனா பிடிக்கலாம்டா. பஹாமா சிக்கன். முயல் முயல். இது சாப்பிட்டு கொடு, கீழே கிடக்குது. ரோடி என்ன இவ்வளோ பெருசா இருக்கு? இவ்வளோ பெருசுக்கு இருக்குமா ராபிட்டு? தண்ணி எப்படி குடிப்பேன் ஹோட்டலில் போயிட்டு? அதான் என்ன, நீ பாரு, ஃபீடிங் பாட்டில் மாதிரி குடிக்குது. அது என்ன இப்படி இருக்கு? ஃபர்ரா? இதெல்லாம் பார்த்தா முயல் மாதிரி இருக்கு. அது என்னமோ ஃபர்ரு மாதிரி இருக்கு. இங்கே எல்லாத்துக்குமே ஃபீடிங் பாட்டில் மாதிரி மாட்டி வச்சிடுறாங்க இந்த பாட்டிலில்.
அதில் வந்து குடிக்குது அது. இங்கே வருது எல்லாம் எப்படி உட்காந்துருக்குன்னு பொம்மை மாதிரி. இங்கே பாரு யசன், ஏ நான் தானே கொடுத்துருக்கேன் சாப்பிட்றதுக்கு. என்கிட்ட பிடிக்குது பாரு, இந்தா பிடிச்சிக்க இந்தா மித்ரன். அது இல்லை டேய், அது என்ன சாப்பிடுமோ அதை கொடுக்கணும்டா. இங்கே அழகாக குடிக்குதுங்கம்மா. தண்ணி வருதா? வாட்டர் பாட்டில், அவங்களோட வாட்டர் பாட்டில் வேறு தூங்குது. உள்ளே போகலாமா? உள்ளே வந்து தொடலாமா? சரி வாடா, அடுத்து பேரட்லாம் பார்க்க போகலாம். கொடுத்துட்டீங்கல்ல? என்ன வளர்க்குறாங்க உங்க அக்கா? கடிக்காதுடா. அம்மா நீ கொடுத்தியா? ஒன்றும் செய்யலடா. நீங்க கொடுங்க. கொட்டாதடா. அது பாரு, நீ குடுப்பியா குடுப்பியான்னு பாக்குது. மசாஜ் மசாஜ் மசாஜா உங்களுக்குலாம்? தொடாதம்மா. அவன் அனிமல்ஸ் எல்லாம் தொட்டு தூக்கிடுவான். எனக்கு பயமா இருக்கு. நானும் எதுக்குமே கொடுக்கல. நான் கொடுக்குறேன். இது ரொம்ப பாவமாக கொடுத்தோம். அது போய் என்ன செய்யும்? என்ன செய்யும்? ஃபீட் பண்ணுறானா என்ன? என்ன இருக்கு? எறும்பு நிற்காதுங்க. என்னது இது? ஆத்தாடி. ஆமாம், ஃபீட் பண்ணுவாங்களா? அந்த இருக்கு அங்க. ஆ, என்ன தும்பனி எட்டி பாரு. கொடுக்கலையே. என்ன வேணும்? ஒரு 20 கிலோ இருக்குமா? வர பாக்குது நம்மள. மேலே ஆளை சுற்றிட்டு ஓடுமே. அது இப்போ தீக்கோழி. அது இல்லை. இது அது என்னது? அதுக்கு இன்னொரு கோழி இருக்கும் இதே மாதிரி. நெருப்பு கோழின்னு சொல்லுவோம். ஐயோ, அந்த பக்கம் இன்னொன்று பெருசா இருக்கா? அது ஈமு கோழி இல்ல. அந்த பக்கம் ஃபீட் பண்றாங்களா? அடப்பாவீங்களா, உடம்பு சரியில்லாம ஆக்கிடுவாங்க போல இருக்கு. அதானே பார்த்தேன், ஒன்றும் ஃபீட் பண்ணல. பயந்துட்டேன். இங்க என்ன இருக்கு? குதிரையா? அதிர்ச்சியை பாரு. இங்க வந்து பாரு. மாடா? வந்து பாரு. ஓ, ஜல்லிக்கட்டு காளை. ஏய் யஷ் மித்ரன், ஜல்லிக்கட்டு காலையில தொட்டுட்டோம். ஆனால் இங்கேருந்து எனக்கு வீடியோவில் அது ஒன்றுமே தெரிய மாட்டுது. கிளியராக தெரியுதா?
ஏய் திரும்பிற போது திரும்ப தலை தலை ஓட போகிறேன். என்னடா பறவை இருக்குன்னு சொன்னாங்க, பறவைக்கு ஃபீட் பண்ணுற மாதிரியெல்லாம் ஸ்டார்டிங் வீடியோவில் காமிச்சாங்க, இன்னும் அது வரலைன்னு சொல்லி பார்த்துட்ருக்கீங்களா? நெக்ஸ்ட்டு நாங்கள் அந்த இடத்துக்கு தான் போகிறோம். அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த ப்ளே ஏரியாவுக்கு வந்துட்டாங்க. இதில் ஆர்ச்சரி, அதுக்கப்புறம் ஃபிஷ் ஸ்பா, அந்த ஃபுட் ஸ்பா இருக்கும்ல அது வச்சுருந்தாங்க. இதெல்லாம் கொஞ்சம் என்ஜாய் பண்ணிவிட்டு போகலான்னு சொல்லிட்டு இவங்க விளையாட வந்துட்டாங்க. பெருசாக குறிப்பாத்து எய்ம் பண்ணுறவங்க மாதிரி போஸ்லாம் கொடுத்தாருங்க. ஆனால் ஒருத்தன் கூட அதில் அந்த இதில் போயிட்டு அம்பு விடவே இல்லை. நெக்ஸ்ட் இப்போது நம்ம பறவையை பார்க்க போகலாம். வரமாட்டேங்குது ஒன்றும் கொடுத்துட்டீங்களா? கிளியே சாப்பிட்டுச்சு. நீங்க போய் வேற பேர்டு கிட்ட காமிங்கடா. வாவ், நானே எக்ஸ்பெக்ட் பண்ணல என் கையில வந்து உட்காருன்னு. வந்துருச்சாடா? அவங்க கூப்பிடணும், பயப்படக்கூடாது. கத்தாத மித்ரன், மம்மி வருவேன். மித்ரன் மித்ரன் இங்கே பாரு, மித்ரன் இங்கே வா. மித்ரன் வரட்டு, இங்க வா, இங்க வா. அங்கே போயிட்டு கை வை, கை வை. இந்த பாரு எப்படி கடிக்குது பாருடா, தோலை எடுத்துட்டு என் கைக்கு வரும் வரும் அப்படிங்களா? விரல பிடிச்சிக்கலாம். கை வைக்கல அது மேலே. தோலை எடுத்து பிடிச்சி சாப்பிடுது. இந்த வருது பாரு மித்ரன், அப்படியே காமி நல்லா எப்படி காட்டு. எல்லாம் தின்றுச்சு போல, தோலை மட்டும் போட்டு. கத்தாத, கத்துனா போயிடும். கொஞ்ச நேரம் யஷ்வந்த கவர் பண்றேன். 2 பிரியாணி திங்கிறடா, இப்படி பயன் சாப்பிடுற. இதே வேலையா போச்சு உங்களுக்கு. பாதி கூட பாடியே உள்ள பெரிய வரும் பாரு. இந்த பறவை வரவே இல்லை. வா கையில் வா, தில்லுந்தா வா. தில்லுக்கு துட்டே பயப்படுதுங்க. எது எங்க இருக்கு? பெருசு வரமாட்டேங்க, அது வர ஆசைப்படுது. வா, ஒன்றும் செய்ய மாட்டோம், சாப்பிட மாட்டோம், பயப்படாத. பிடிச்சிட்டு போய் சாப்பிட மாட்டோம், வந்துரு. பக்கத்துல போனா இருக்கும் போல இருக்கு. அட, சின்ன பறவைங்க வருது, நீங்க இப்படி பயப்படுறீங்களே. பயப்படாதீங்கோ. கையை கொத்திடும். வெரி குட், குட் பாய். இல்லை இல்லை, சரி போங்க. இல்லையா? சூப்பர். மசாஜ் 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 அப்படியே கூட்டிட்டு வந்துருங்க. இங்க பாரு, அவரை விட்டு இப்படி டேமா இருக்கு அந்த பேர்டு அப்பாக்கு. அது சாப்பிட மாட்டேங்குது, ஆனா சும்மா நோண்டிட்டே இருக்காங்க. சரி வாங்க, நெக்ஸ்ட் கூண்டுக்கு போலாம். பொறுமை பொறுமை. ஏ, அது கேக்குது பாருடா. ஏ, அது கேக்குது பாருடா. கை இன்னும் மேலே தூக்கு மித்ரன். வர மாட்டேங்குது கைக்கு. கைக்கு வராது. என்ன மக்கா மக்கான்னு கொடுக்காம நிக்கிற மக்கா? இவன் கொடுத்த பிறகு நான் கொடுத்தேன்.
வர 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 இங்க பாத்தீங்களா மக்காவுக்கு நாங்க கூலர்ஸ் பார்த்தா அதுக்கு பிடிக்காதா? எடுத்துட்டு போயிருமா? இது காக்டெயில் அது. காக்டெயில் இல்லை, காக்கட்டும். காக்கட்டும், சல்பர் காக்கட்டும்னு சொல்லுவாங்க. எடுத்துட்டு போய் என்ன செய்ய? உடச்சு விளையாண்டுருமா? கூலிங் கிளாஸ் கண்ணாடியா? இப்போ ஏன் கண்ணாடியா? பிடிச்சி கையில் வச்சு ஏய் அப்ப என்னோட கண்ணாடி எங்க கொடுத்துட்டு போயிடுச்சா? நான் பாக்கெட்ல பேக்ல வச்சிருக்கேன். அப்பா நான் பாக்கெட்ல வச்சிருக்கேன். தொடாதே குத்தம். ஜெயன் தொடாதே குத்தம். கையை பக்கத்து கொண்டு மேலே மேலே தேட கையை. இங்கே நம்ம உள்ளே வந்துட்டால் நம்ம எவ்வளோ நேரம் வேணாலும் இருக்கலாமா, க்ளோசிங் ஹவர்ஸ் வரைக்கும் கூட நம்ம இருக்கலாம். எங்களுக்கும் இந்த இடத்த விட்டு போக மனசே இல்லை, ஆனால் போய்தான் ஆகணுன்றதுனால நாங்கள் கிளம்பிட்டோம். ஹோப் நீங்களும் இதை வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.